இதை குழந்தைங்கள்லாம் யாரும் பார்க்காதீங்க. ஏன்னா இது வந்து கோஸ்ட் வீடியோ, அதாவது தமிழ் யூடியூப் சேனலில் இது ஒருத்தர் லைவாக எடுத்துகிட்டு இருக்கிறப்போ அவருக்கு தெரியாமையே பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து நிறையா கேட்டுச்சு. அது வந்து கிளிப்பாக உங்களுக்கு வந்து எடுத்து காட்டியிருக்கேன். இதை வந்து நைட்டில் பார்க்காதீங்க மோஸ்ட்லி. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது எந்த அளவு ஹாண்டடாக இருக்குதா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் முதலுடைய நோட் அதோடைய வாய்ஸை வந்து போடுறேன். சரி வா, அப்படியே நீ வாடா. இங்க எப்படிதான் உட்காந்து நிம்மதியா சரக்கடிக்கிறாங்கன்னு தெரியல. திடீர்னு போதில் எழுந்தாயினா முட்டி ஏறு ஏறு, இதை பிடிச்சிக்கோ. இங்கே குற லைட்டிங் கேட்டுறோம். இதில் வந்து கிளியராக ஒரு கேர்ளோட க்ரையிங் சவுண்ட் உங்களுக்கு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கும் அது கிளியராக கேட்டுச்சு. இது வந்து இன்னும் வந்து நம்மளை இன்னும் கோஸ்ட் இருக்குமா அப்படின்றது ஒரு நம்ப முடியாத ஒரு கொஸ்டினாக இருந்தாலும், இது மாதிரி ஒரு லைவ் ப்ரூஃப்ஸ் வந்து கிடைக்கிறப்போ ஒரு வேளை இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட்டும் நம்மளை ஏற்படுத்துது.